வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலம் தரும் சித்த மருத்துவம், நிரந்தர நலம் தரும் சித்த மருத்துவம். தமிழ் பேரறிஞர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மானுடம் நலம் வாழ கண்ட உயர்ந்த மருத்துவம். அந்த மருத்துவத்தில் ஒவ்வாமைக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிற மூலிகைகளில் ஒன்றாக குப்பை மேனியை பார்த்தோம். ஒவ்வாமை சரீரத்தில் மட்டுமல்ல, காற்று உள்ளே போகிற நுரையீரலிலும் அது ஒவ்வாமையாக வருகிறது. மூக்கில் நீர் வடிதல், தொடர்ந்து தும்மல், அடுக்கு தும்மல், செயின் ஆஃப் ஸ்னீசிங், ரைனைட்டிஸ், மூக்கிலே நீர் வடிதல், ஸ்டஃபி நோஸ், மூக்கு அடைத்துக் கொள்ளுதல், சில போலன் கிரைன்ஸ் மகரந்தங்களினாலே ஒவ்வாமை ஏற்பட்டு மூச்சு திணறல், ஆஸ்துமா, சுவாச காசம், இப்படியெல்லாம் ஏற்படுகிற பல நோய்களுக்கும் குப்பை மேனி ஒரு மிகச்சிறந்த மருந்து. அதனால்தான் கும்பமுனியை பற்றி தேரையர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னு சொன்ன, தந்த மூலப்பிணி தீ தந்திடு புண் சர்வ விஷம். விஷம்னா பாய்சன் அர்த்தம் இல்லை, டாக்ஸின்ஸ். எல்லா டாக்ஸினையும் சரி செய்கிற ஆற்றல் அந்த குப்பை மேனிக்கு இருக்கிறது. தொடர் பீனசம், மூக்கில் நீர் கொட்டுதல், கபம், அதனாலே சளி கூடி போதல், தந்த மூலப்பிணி தீ தந்திடு புண் சர்வ விஷம் உந்து குன்மம், வயிற்றில் ஏற்படுகிற புண், உதிர மூலம், இரத்தப்போக்கு, திணவு, அரிக்குது மேலே, சுவாசம், மூச்சு இழைக்கிறது, மூக்கில் நீர் கொட்டுகிறது. பாருங்க, இதெல்லாம் ஒன்னோட ஒன்று அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ். இது அத்தனையும் கண்டிக்கும் குப்பை மேனி. என்ன, குப்பை மேனி எடுத்துக்கொள்ளுகிற போது அசைவம் சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் உப்பும் புளியும் குறைத்து சேர்த்துக்கொள்ள வேண்டும். உப்பை எவ்வளவு குறைக்கிறோமோ அவ்வளவு அரிப்பு குறையும், நோய் விரைந்து மறையும். என்ன செய்ய வேண்டும்? குப்பை மேனி இலையை கொண்டு வந்து நிழலிலே உலர்த்தி, அதை உலர் அரவை கருவி, ட்ரை மிக்சி, இந்த ட்ரை பாக்ஸில் வச்சு அந்த மிக்சியில் அரைத்து அதை சலித்து சூரணமாக எடுத்துக்கொண்டால் கும்பமுனி சூரணம் அல்லது குப்பை மேனி சூரணம். இந்த குப்பை மேனி சூரணத்தை ஒரு தேக்கரண்டியிலிருந்து ஒரு மேசைக்கரண்டி வரையில் நோயின் அளவையும் நோயாளியின் உருவ பருமனையும் வயதையும் பொறுத்து நாம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். நான் முன்னமே சொன்னேன், சித்த மருந்துகளை கொஞ்சம் கூடி குறைச்சலாக எடுத்துக்கிட்டால் ஒரு கெடுதியும் வந்துடாது. கூட எடுத்துட்டா ஒன்றும் அலர்ஜி ரியாக்ஷன் ஆகாது. குறைச்சி எடுத்தால் பலன் கொஞ்சம் மெல்ல தெரியும், அவ்வளவுதான், பலன் இல்லாமல் போகாது. அப்போ அந்த கும்பமுனி சூரணத்தை ஒரு தேக்கரண்டி எடுத்து ஒரு கோப்பை தண்ணீரில் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து, அது அரை கோப்பையாக சுண்டிய பின்னர் வடித்து, அதனோடு கொஞ்சம் பனங்கற்கண்டு அல்லது பனவெல்லம் சேர்த்து அதை காலை மாலை 2 வேளை தொடர்ந்து பருகி வர இந்த மூக்கடைப்பு, மூக்கிலே நீர் கொட்டுதல், தும்மல், இதெல்லாம் பறந்து போயிடும். என்ன, கொஞ்சம் நாள் பிடிக்கும், அது போய் உடலில் சேர்ந்து இந்த பலனை கொடுக்க கொஞ்சம் நாள் பிடிக்கும். அது வரைக்கும் நான் அவஸ்தைப்படணுமா? இல்லை, அது வரைக்கும் நீங்கள் என்ன வேதியியல் மருந்து எடுத்துக்கொண்டாலும் எடுத்துக்கொண்டே இருக்கலாம். இதை கூடவே எடுத்து வாருங்கள், அந்த வேதியியல் மருந்தின் தேவை குறையும், அப்போ நிறுத்தி கொள்ளுங்கள். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். சித்த மருந்துகள் வேதியியல் மருந்துகளோடு பகை விளைவை ஏற்படுத்தாது, எதிரிடை உறவுகள் அல்ல, அது நல்லுறவு, அதனால் கெடுதி வராது, கூடவே எடுக்கலாம், தைரியமாக எடுங்கள். அனுபவத்திலேயும் சொல்லுகிறேன், அது அறிவியல் ரீதியாகவும் சொல்லுகிறேன். சித்த மருந்துகளை வேறு மருத்துவத்தோடு சேர்த்து எடுக்கலாம், ஒரு கெடுதியும் வராது. கொஞ்சம் காலத்தில் சித்த மருந்து உடலில் பிடித்து கொண்டு வேலை செய்ய ஆரம்பித்த உடனே சம்பந்தப்பட்ட உறுப்புகள் எல்லாம் ஆரோக்கியமாகிவிடும். பிறகு எந்த மருந்தும் தேவைப்படாது, அப்பொழுது நிறுத்தி கொள்ளலாம். இப்படி குப்பை மேனியை அலர்ஜிக்கு பயன்படுத்தலாம். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.